Hi guys, this is RockerZ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அன்பாக்சிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா RockerZ 330 போட்டோட ஒரு வயர்டு நெக் பேண்ட். தென் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. தென் எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் ஆஸ் யூஷுவல் போட்டோட பேப்பர் ஒர்க்ஸு. தென் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா போட்டோட 330 நெக் பேண்ட் நல்ல ஒரு டீசெண்டான ஒரு லுக்கு. தென் நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு நெக் பேண்ட் இது. தென் நல்லா இருக்குது இதோட டிசைனு. தென் நல்ல ஒரு வெயிட்டான ஒரு நெக் பேண்டு. ஸோ அந்தளவுக்கு வெயிட் இல்லை, ஒரு மீடியமான ஒரு வெயிட்டு. ஸோ நல்லாயிருக்கு. தென் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இதோட பட்டன் கண்ட்ரோல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வால்யூம் அப் பட்டன், வால்யூம் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. தென் பவர் ஆன் ஆஃப் பட்டனு. தென் டைப் சி சார்ஜிங் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. தென் இதோட ஸ்டாப் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிலிக்கான் டைப்பில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட குவாலிட்டி நல்லாவே இருக்குது. தென் நல்ல ஒரு மேட் ஃபினிஷ் கலரில் நல்லாயிருக்கு இதோட சிலிக்கான். தென் நெக்ஸ்ட்டு ஃபைனலாக இதோட ஒயர் குவாலிட்டி நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒயர் குவாலிட்டி. தென் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நெக் பேண்டில் ப்ளூடூத் வெர்ஷன் 5.2 கொடுத்துருக்காங்க. தென் இதோட டிரான்ஸ்மிஷன் ரேஞ்சு 10 மீட்டரு. தென் 10 mm டைனமிக் டிரைவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ஸ் கிளாரிட்டி இதில் கிடைக்கும். தென் நல்ல ஒரு சவுண்டு குவாலிட்டி கிடைக்கும். தென் பேஸ் எஃபெக்டோட சவுண்ட் குவாலிட்டி 10 mm டிரைவில் நல்லாவே இருக்கும். தென் நெக்ஸ்ட்டு இந்த நெக் பேண்டில் பார்த்தீங்கன்னா இதில் 150 mAh பேட்டரி கெப்பாசிட்டி இந்த நெக் பேண்டில் கொடுத்துருக்காங்க. தென் இதோட டாக் டைம் பார்த்திங்கன்னா 30 hours. தென் இதோட சார்ஜிங் டைம் பார்த்திங்கன்னா 40 minutes. ஏஎஸ்ஏபி சார்ஜிங் டெக்னாலஜி இதில் கொடுத்துருக்காங்க. 10 minutes சார்ஜ் பண்ணால் தென் 10 hours இதில் ப்ளேபேக் கிடைக்கும். தென் டுவெல் பேரிங் சப்போர்ட்டும் அந்த நெக் பேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஃபியூச்சர். தென் இதில் பார்த்திங்கன்னா IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ட் இதில் கொடுத்துருக்காங்க. தென் தேங்க்யூ கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ்.